जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीर वनचारी यमुनतीर वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். பிரபு பிரணத்தி வாசிக்கிறீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராஞ்சஷ்ட ஞானாஞ்சன பிரலாகயத் சசூர் முன்மீழுதும் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே வயம் ரூபக கதா மக்கியம் ததாதி ஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாமதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதாம் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन कौराणी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिय वाञ्छकल्पतरुक्ष कृपाचन्द्रभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तथालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ ஸோ மச் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்னோட அத்தியாயத்துக்குள்ள போயிடலாம். ஸோ நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் 4வது அத்தியாயம். யாரு பெயர் சொல்றீங்க? நேத்து பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? 4வது அத்தியாயத்தோட பெயர் என்ன? யார் சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. ஞான கர்ம சந்நியாச யோகம். ஞான யோகம். ஹரே கிருஷ்ண பிரபு. சோ ஃபர்ஸ்ட் அத்தியாயம் எல்லாமே நமக்கு யோகங்கள் தான். அந்த 18 அத்தியாயங்களையும் நம்ம அதுதான் பாக்குறோம். ஸோ முதல் அத்தியாயம் அர்ஜுன விஷாத யோகம். யோகம்னா பக்தனையும் பகவானையும் கனெக்ட் பண்ற எந்த ஒரு விஷயம் யோகம் பாக்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் அர்ஜுன விஷாத யோகம்.
இரண்டாவது அத்தியாயம் சாங்கிய யோகம். அதுல ஆத்ம தத்துவத்தை பகவான் நமக்கு சொன்னார். ஆத்மாவோட குணங்கள்லாம் எப்படி இருக்கும், பண்புகள் அப்படின்னு பார்த்தோம். மூன்றாவது அத்தியாயம் கர்ம யோகம். கர்மம்னா நம்மளுடைய செயல்கள். நம்மளுடைய செயல்களின் மூலமாக எப்படி பகவானை பத்தி இணையிறது அப்படின்னு பார்த்தோம். நேத்து பார்த்தது வந்து ஞான யோகம். பகவானை பத்தின ஞானத்தை வளர்த்துக் கொள்வது. இன்னைக்கு நம்ம பார்க்கறது பாத்தீங்கன்னா சந்நியாச யோகம். நம்மளுடைய கர்மங்களை கிருஷ்ண உணர்வில் செய்யறது. பற்றற்று நம்மளுடைய செயல்களை செய்யும் போது அது ஒரு சந்நியாசம் அப்படின்னு பார்க்கணும். சோ நேத்துக்கு அத்தியாயத்துல வந்து நம்ம வந்து எதற்காக ஞான யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவத்கீதை எப்படி தோன்றியது அப்படின்ற ஞானத்தை பகவான் நமக்கு கொடுத்தார் இல்லையா. முதல்ல பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சூரிய தேவனான விவஸ்வானுக்கு கொடுக்கின்றார் இந்த ஞானத்தை. அதை சூரிய தேவன் மனிதகுல தந்தையான மனு அதை இஷ்வாகுக்கு கொடுக்கிறார் நம்ம பார்த்தோம். அது மட்டுமல்ல 4 குரு சீட பரம்பரை பற்றி நேத்து பார்த்தோம். வேற என்னெல்லாம் பார்த்தோம் நேத்தியோட அத்தியாயத்துல? குரு சீட பரம்பரை பார்த்தோம். அதை தவிர்த்து வேற என்னெல்லாம் பார்த்தோம் நேத்தியோட அத்தியாயத்துல? ஏதாவது ஞாபகம் இருக்கா? எஸ் பிரபு, வர்ணாசிரமத்தை பத்தி பார்த்தோம். எஸ், 4 வர்ணங்கள் பார்த்தோம். என்னென்ன 4 வர்ணங்கள்? பிராமணர், சத்திரியர், வைஷ்யர், சூத்ரர். ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபுஜி. இதுல இந்த வர்ணங்கள் வந்து பிறப்பின் அடிப்படையிலா? என்னோட அப்பா இப்ப வந்து சத்திரியரா இருந்தா நான் சத்திரியன் ஆக முடியுமா? பிறப்பின் அடிப்படையிலா இந்த வர்ணங்கள்? இல்ல, பிறப்பின் அடிப்படையில் இல்லை. இல்லை, பின்ன எப்படி வந்து வகுக்கப்பட்டிருக்கு? அவங்க செய்யற தொழில், அவங்க ஆர்வம், சுபாவம், அந்த 3 குணங்கள் நமக்கு இருக்கிற குணங்களுக்கு ஏற்றாறு போல இந்த வர்ணங்கள் இருக்கு. இந்த 3 குணங்கள் என சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம் அப்படின்னு பார்க்கணும். சத்துவ குணம் நன்மை பயக்கக்கூடிய சாந்தமான குணம். ஆனா இந்த 3 குணங்களுமே வந்து மாயாக்கு உட்பட்டுதான் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ரஜோகுணம் என்பது தீவிரமான குணம். எதுலயே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, அடக்க முடியாத அந்த பேராசை, ஏக்கம். அதனால அதை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. இன்னும் டீட்டெயிலா இது வந்து வரப்போற அத்தியாயங்களை பார்ப்போம். தமோகுணம் என்பது அறியாமை, எது உண்மைன்னு தெரியாம அவங்களுக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்கிட்டு அதுல இருப்பாங்க. சோ அது வந்து தமோகுணம். இந்த 3 குணங்களின் அடிப்படையில் தான் இந்த வர்ணங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். வேற என்ன பார்த்தோம்? பகவான் கிருஷ்ணர் எப்போதெல்லாம் அவதாரம் எடுக்கின்றார்? எப்பெல்லாம் தோன்றார் அவரு? எப்போ தீமைகள் அதிகமாகுதோ, எஸ் பிரபு, எப்போ தீமைகள் உலகத்துல அதிகமாகுதோ, அக்கிரமங்கள் அநியாயங்கள்லாம் அதிகமாகும் போது பகவான் கிருஷ்ணர் அவதரிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. சோ தர்மத்தை நிலைநாட்டவும் அதர்மத்தை அழிப்பதற்காகவும் பகவான் யுகம் தோறும் தன்னுடைய சுயமான உருவில் தோன்றுகின்றார். பக்தர்களை காப்பதற்காக பகவான் தன்னுடைய சுயமான உருவில் வருகின்றார். அவருடைய செயல்களையும் லீலைகளும் குணங்களும் திவ்யமானது அப்படின்றத யார் ஒருவன் உணர்ந்திருக்கின்றானோ அவனுக்கு இந்த பௌதீக உலகத்துல இடம் கிடையாது. அந்த உடலை விட்டதுக்கு அப்புறம் அவங்க திருப்பி இந்த உடலுக்கு வரமாட்டாங்க, இந்த உலகத்துக்கே வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னாக்கா பகவானை பத்தி பூரணமான அந்த ஞானம் இருப்பதால் அவர் இருக்கக்கூடிய அந்த கோலோக விருந்தாவனத்துல அவங்க போயிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா. இது வந்து நேத்தியோட அத்தியாயத்தோட சுருக்கம். சோ இன்னைக்கு நம்ம வந்து 5வது அத்தியாயத்துக்குள்ள போலாம். இதுல வந்து இன்னைக்கு வந்து பார்க்கணும் சந்நியாசம் அல்லது கர்ம யோகம். எந்த செயலுமே இல்லாம இருக்கிறது நல்லதா அல்லது கர்மங்களை செய்வது சரியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கர்ம யோகத்தை விட சந்நியாசத்தை விட கர்ம யோகம் சிறந்தது அப்படின்னு பகவான் சொல்றார். நிஷ்காம கர்ம யோகம்னா என்ன அப்படின்றத சொல்றார். கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்குது, அதுதான் நிஷ்காம கர்ம யோகம். பலனை எதிர்பார்க்காமல் இது கிருஷ்ணர் எனக்கு இட்ட கட்டளை, அதை நான் செய்கின்றேன் அப்படின்னு இருக்கும்போது அதுல வந்து நமக்கு வந்து பாவ புண்ணியம் பலன்கள் ஏதும் இல்லை. அதனால அது வந்து பாத்தீங்கன்னா எது நடந்தாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம். அதனால நமக்கு அதுல அந்த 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 பலன்ல வந்து பற்று இல்லை. அது வந்து நம்மள பீடிக்காது. பாவமாக இருந்தாலும் சரி, புண்ணியமாக இருந்தாலும் சரி. அது நிஷ்காம கர்மயோகம் அப்படின்னு பாக்குறோம். கிருஷ்ணரின் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. அது முழுவதுமாக பகவானுடைய அந்த உணர்வுல நம்ம வந்து இருக்கிறதுனால நமக்கு அந்த ஜடப்பற்றுதல் இல்லாம இருக்கும். அதுவே வந்து முக்திக்கான வழி அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். அதனாலதான் நம்மளுடைய இயக்கத்தின் பெயர் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம், இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் அப்படின்னு பாக்குறோம். என்னோட செஷனுக்குள்ள போயிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. अध पञ्चमोऽध्यायः सन्न्यास योग. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் ஸ்கிரீன் தெரியுதுன்னா வாசிங்க பிரபுஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வந்திருக்காங்களா இன்னைக்கு? ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच எஸ் மாதாஜி. सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं सशंससि यच्छ्रेय एतयोर् एकं तन्मे प्रहिष्यनिषिद्धम्. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினார், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர்கள். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக அப்படின்னு கேட்கிறார். செயலை துறக்கணும்னு சொல்றீங்க, திருப்பி பக்தியோட செயலை பண்ணுன்னு சொல்றீங்க. இதே கன்ஃபியூஷன் அவருக்கு செகண்ட் இதுலயுமே இருந்துச்சு இல்லையா? அதே மாதிரிதான் அவர் வந்து கேட்டுட்டே இருக்காரு. ஒரு ரெண்டையும் ஒரே மாதிரி சொல்றே அர்ஜுனா, கிருஷ்ணா அப்படின்னுட்டு. சோ இங்க அதை இன்னும் தெளிவுபடுத்துறதுக்காக கேட்கிறார். அதற்கு வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் பண்ண போறாங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, வறண்ட மன ஊகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு நினைச்சு செய்யறதை விட, பகவானுக்காக நான் என்னுடைய செயல்களை செய்கின்றேன், நான் அவருடைய அடியேன், அவருக்கு சேவை செய்வதே என்னுடைய பாக்கியம், அதுவே என்னுடைய தன்மை அப்படின்னு செய்யறது வந்து மிகவும் சிறந்தது. 2வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் விவரித்த ஆன்மாவின் அறிவு, அதுல வந்து பாத்தீங்கன்னா பரிந்துரைக்கப்பட்ட கடமை வந்து விளக்கப்பட்டுள்ளது. 4 வர்ணங்கள் அவங்களுடைய கடமை என்ன அப்படின்னு பாக்குறோம். ஸோ பக்தி சேவையால் மட்டுமே இந்த பௌதீக பந்தத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள முடியும் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். 3வது அத்தியாயத்துல ஞானத்தின் தளத்தில் ஒரு நபருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்கினார். நம்ம பார்த்தோம் இல்லையா? உடல் தளம், புலன்களோட தளம், மனதின் தளம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஞானத்தின் தளம், அதற்கு வந்து ஆனந்தமான ஒரு ஸ்தலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ இங்க வந்து அத்தியாயம் 4ல அனைத்து வகையான தியாக வேலைகளும் ஞானத்தின் தளத்தில் உச்சமடைகின்றது. அதாவது ஞான யோகம்ன்றத நம்ம பார்த்தோம். 3 விதமான கர்மவாதிகள், அகர்மா, விகர்மா, கர்மா அப்படின்றத வந்து கர்ம யோகத்துல பார்த்தோம். நேற்றைய இதுல வந்து பாத்தீங்கன்னா, அவரை பற்றின ஞானத்தை அறிந்து கொண்டு அவருக்கு சேவை செய்வது அப்படின்றத நம்ம பார்த்தோம். கடைசி இந்த 4வது சாப்டரோட கடைசி இதுல வந்து கிருஷ்ணன் மீண்டும் அர்ஜுனனை எழுந்து போராட சொன்னார். ஏன் அப்படி சொன்னார்னாக்கா, அந்த உன்னதமான அந்த பற்றற்று செயல்களை செய்பவர்களுடைய குணங்கள், அறிகுறிகள்லாம் எப்படி இருக்குன்றத கேட்டார். அதனால பற்று இல்லாமல் உன்னுடைய கடமையை செய்ய அர்ஜுனா அப்படின்றத சொன்னார். சோ அதனால இப்ப திருப்பி வந்து அர்ஜுனர் வந்து கேள்வி கேட்கிறார். செயலை துறக்கணுமா இல்ல என்னோட செயல்களை செய்யணுமா அப்படி. அப்ப இங்க பகவான் ஆன்சர் பண்ண போறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி 2வது ஸ்லோகம். श्री भगवान उवाच எஸ் மாதாஜி. सन्न्यास कर्मयोगश्च निःश्रेयसकरावपो तयोस्तु कर्म सन्न्यासात् कर्मयोगो विशिष्यते. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அடுத்ததுல இன்னொரு மாதாஜி வாசிங்க மாதாஜி. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார். செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுதல் ரெண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். நேத்து நம்ம பார்த்தோம், இந்த இந்த பௌதீகமான மக்கள் எப்படி இருப்பாங்க, கர்ம காண்டத்துல கர்மிகள் எப்படி இருப்பாங்க, சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதெல்லாம் செய்யறவங்க கர்ம காண்டத்தை ஃபாலோ பண்றவங்க. கர்ம யோகிகள், அதாவது ஆஹ் பகவானுக்காக நம்மளுடைய கடமையை செய்யறோம் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் அகர்மவாதிகள், கர்மாவில் அகர்மாவும் அக்கர்மாவில் கர்மாவும், அது நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா? நம்மளுடைய செயல்களை செய்யும் போதே கர்மாவில் அக்கர்மா, அதோட பற்றுதல், அதோட பலனுக்கு வந்து எனக்கு அந்த அந்த அதுல எந்த ஒரு பங்கும் இல்ல. நம்மளோட செயல்களை செய்யும் போதே அதோட பலன் மேல பற்று இல்லாம இருக்குது கர்மாவில் அக்கர்மாவை செய்வது. அக்கர்மாவில் நான் எனக்குன்னு எந்த கடமையோ இல்ல எதுவுமே கிடையாது. நாரத முனிவர் வந்து நம்ம பார்த்தோம். ரிஷிகள் அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட ரீதியான செயல்கள் எதுவுமே செய்யறது கிடையாது. அதனால அவங்க எல்லாம் அக்கர்மவாதிகள். ஆனால் அதுலயும் அவங்க கர்மா பண்றாங்க. என்ன? பகவானிடத்தில் முக்தி அடையணும் அப்படின்னு. அக்கர்மவாதிகள் அவங்க எல்லாம் இல்லையா? ரிஷிகள் எல்லாம். சோ அக்கர்மாவில் கர்மாவை அப்படி இருக்கக்கூடிய பக்தர்கள் உன்னுடைய கடமையை நீ செய்யணும்னு சொன்னாரு நேத்து கடைசி ஸ்லோகம் இதுல. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றாருன்னா, செயலை துறத்தல், பக்தியுடன் செயல்படுது.
ஸோ இங்க அவர் என்ன மீன் பண்றாரு அப்படின்னாக்கா, இந்த ரிஷிகள், முனிவர்கள் அவங்க எல்லாம் வந்து குடும்பம் இதெல்லாம் விட்டுட்டு பகவானே கதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செயலையும் துறத்து பகவான் மீது தியானத்தில் அமர்ந்துடுறாங்க. அந்த செயலை துறக்கக்கூடிய அந்த ஞானிகளும் பக்தியோட செயல்களை பண்றவங்க யாரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளுடைய கோபியர். பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து அது நாரத முனிவர் கேட்கிறார், யாரு வந்து உங்களுடைய சிறந்த பக்தர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஏன்னா அவருக்கு ஒரு இது எப்பவும் நாராயணனோட நாமம் பகவானோட நாமத்தை சொல்லிட்டே இருக்கேன் அப்படின்றதுனால அவருக்கு ஒரு சின்ன ஒரு மமதை. அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இதுக்கு உண்டான ஆன்சர் உனக்கே தெரியும். நீ வந்து ஆஹ் நான் அந்த அதுக்கு எப்பவுமே அவர் வந்து நம்மள அத என்ன சொல்றது செல்ஃப் டைரக்டட் லேர்னிங் சொல்லுவாங்க இல்லையா, நம்மளையே வந்து உணரச் செய்வார் அவர். சொல்றாரு, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது. ஒரு சிறந்த பக்தனுடைய பாத துளி அந்த பாதத்துல இருக்க மண்ணை எடுத்து என்னோட தலையில போட்டேன்னா என்னோட தலைவலி போயிடும். நாரதா எனக்கு ரொம்ப தலைவலிக்குது ஏதாவது பண்ணணும்னு அவர் உடனே என்ன பண்றாரு, 3 உலகத்து சஞ்சாரி இல்லையா, மூவுலக சஞ்சாரி. எல்லா லோகத்துக்கும் ஓடுறாரு அவர். போயிட்டு சிவபெருமான்ட்ட கேட்கிறாரு, சிவபெருமானே இந்த மாதிரி பகவானுக்கு தலைவலிக்குது. அவரோட பக்தருள்ள தூய பாத துளி கிடைச்சத. அப்ப நீங்க குடுக்கலாமேன்றார். எப்படி பகவான் சாக்ஷாத் பகவான் பிரபஞ்சத்துக்கே அவரே வந்து இறைவன். அவருக்கு வந்து என்னோட பாத துளியில இருக்கிற மண்ண குடுக்கிறதா? எவ்வளவு பெரிய பாவம். என்ன நீங்க சொல்றீங்க அப்படின்னு. நான் குடுக்க முடியாதுன்றார் சிவபெருமான். நாரத முனிவரும் அத சொல்ற முடியாதுன்றார். பிரம்மதேவர் யாருமே குடுக்கல. டயர்டாயி போய் நாரத முனிவர் திருப்பி கிருஷ்ணர் கிட்ட போறார். போயிட்டு கிருஷ்ணா எனக்கு எங்கேயுமே வந்து கிடைக்கல பாத தூக்கினோம்னு அவர் சொன்னார். எல்லா இடத்துக்கும் போயிட்டியா? போயிட்டேன். பிரம்மலோகம், சத்தியலோகம் எல்லா லோகம் போயாச்சு. ஓகே. சரி விருந்தாவனம் போனியா? அப்படின்னு கேட்கிறார். விருந்தாவனத்துக்கு போலியே. ஒரு தடவை அங்க ட்ரை பண்ணி பாரேன் அப்படிங்கிறார். சரின்ட்டு அவர் என்ன பண்றார், விருந்தாவனம் போறார். பிருந்தாவனத்துல அவர் போன உடனே எப்படி ஒரு ஒரு அஹ், தின்பண்டத்துல ஈக்கள் வந்து மொய்க்குமோ அது போல எல்லா கோபிகளும் நாரத முனிவரை சுத்தி வந்துட்டாங்க. நாரத முனி ரிஷி நீங்க எங்க இருந்து வரீங்க, துவாரகால இருந்து வரீங்களா, கிருஷ்ணர் எப்படி இருக்கார், அவரு இது எப்படி, எல்லாரும் நிறைய கேள்வி கேட்கிறாங்க. அதாவது எக்ஸால்டட் டிவோட்டியோட நிலை, பக்தர்களோட இது. அப்ப நாரத முனி எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, இருங்க அமைதியா இருங்க, நான் வந்து உங்களுக்காக ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி கிருஷ்ணருக்கு வந்து பயங்கரமா தலைவலிக்குதுன்னு சொல்றார். பக்தர்களோட அந்த பாத துளி அந்த தலையில பட்டதுன்னா ஒரு தலைவலி போயிடுமான்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள என்ன பண்றாங்க, எல்லா கோபிஸ் என்ன பண்றாங்க, அப்படி மூட்டை மூட்டையா அந்த அவங்க குதிச்சு குதிச்சு அந்த மண்ணெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து குடுக்குறாங்க. சீக்கிரம் கொண்டு போங்க, பகவானுக்கு வந்து தலைவலி போகணும் அப்படின்னு. அப்ப நாரத முனிவர் அவங்க கிட்ட கேட்கிறார், உங்களுக்கு ஏதாவது சித்தம் ஏதாவது கலங்கி போயிட்டா உங்களோட பாத துளியை குடுக்குறீங்களே, இதால எவ்வளவு பெரிய பாவம் வரும் தெரியுமா அப்படின்னு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, என்னுடைய பாத துளியின் மூலமாக பகவான் கிருஷ்ணருக்கு தலைவலி போய் அதால எனக்கு பாவங்கள் வந்தாலும் பரவாயில்லை. ஆனா என் கிருஷ்ணருக்கு தலைவலி போணும் அவ்வளவுதான். இதுதான் வந்து பக்தனுடைய நிலைமை. சோ இங்க வந்து அப்ப நாரத முனிவருக்கு வந்து புரிந்தது. அந்த உண்மையான பக்தர்களோட இது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. சோ இங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, செயலை துறக்கக்கூடிய அந்த ரிஷிகள், ஞானிகளும் பக்தியோட செயல்படக்கூடிய பக்தன் 2 பேருமே வந்து முக்தி அடைகின்றார்கள். ஆனால் இந்த 2லயும் வந்து செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது மிகவும் சிறந்தது. என்னோட கடமையையும் நான் செய்து கொண்டு நான் எஸ்கேப் ஆகல. நான் வந்து பக்தி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகல. என்னோட கடமையும் செய்து கொண்டு, அதன் கூடவே அந்த கடமையை எப்படி செய்கின்றேன்? இறைவனுக்காக நான் செய்றேன். அப்படி நம்ம செய்யும்போது மிக அ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அ சிறந்த பக்தர்கள் அப்படி ஐ மீன் அவர்களே சிறந்தவர்கள்ன்னு சொல்றார். சோ இந்த 2த்துலயும் செயல துறக்கதை விட பக்தி தொண்டில் ஈடுபடுவது தான் மிகவும் சிறந்தது அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். இது வந்து ஒரு சின்ன கதை. இங்க பார்த்தீங்கன்னா, நிர்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசன் இருக்கின்றான். சோ அரசர்களோட இது என்ன? மக்களை காப்பாத்தணும், தர்மத்தை நிலைநாட்டணும், தானங்கள் கொடுக்கணும், யாகங்கள் பண்ணணும், யக்ஞங்கள் செய்யணும், அதெல்லாம் செய்யணும் இல்லையா? சோ நிர்கான்ற முனிவர் என்ன பண்றார்? பிராமணர்களுக்கு தானம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு பிராமணனுக்கு கொடுத்த பசு தெரியாம திருப்பி அதே கொட்டகையில வந்துடுச்சு. சோ அதே பசுவ இன்னொரு பிராமணனுக்கு கொடுக்கின்றார் தானமாக. அப்ப அவருக்கு வந்து சின்னதா ஒரு இது, நான் தானம் கொடுக்கின்றேன். அந்த ஒரு நினைப்பு வந்து விட்டது. கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பக்தன வந்து அந்த மமதை, அந்த தவறானதுல போகாம எப்படி குழந்தைய வந்து அம்மா கண்டிப்பா இது பண்ணுவா இல்லையா? நைட் நேரத்துல குழந்தை ஸ்வீட்ஸ் கேட்டுச்சுன்னா அம்மா குடுப்பாளா? குடுக்க மாட்டா. சரி அதுக்கு வந்து அது எங்கேயாச்சும் ஒரு சின்னதா ஒரு பிஞ்சிங் இருக்கும். ஆனாலும் அந்த குழந்தைய விட்டு குடுக்க மாட்டா தாய். அதுபோல பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பக்தனுக்கு வந்து சின்னதா ஒரு மமதை கூட வரக்கூடாது. அவர் என்ன பண்றாரு? அதுக்கு ஒரு பாடம் புகட்டுறார். ஆளானப்பட்ட கோபியர்கள்
ராசலீலை பண்ணும்போது ஒரு கோபியர்களும் நினைச்சாங்களாம், நான் தான் உலகத்தோட உச்சத்துல இருக்கேன். கிருஷ்ணர் என் கூட தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காருன்னு அப்படி நினைச்சு அடுத்த நிமிஷம் பகவான் காணாம போயிடுறாரு கிருஷ்ணர். சோ, சின்னதா கூட நமக்கு அந்த மமதை வரக்கூடாது. அப்புறம் அவங்க வந்து அ அவர மாதிரியே இந்த மாதிரி எப்படி பூதனாவ அவர் வந்து வதம் பண்ணார். அ மற்ற நெறைய அரக்கர்கள் வந்தாங்க. எல்லாரையும் எப்படி வதம் பண்ணாரு, அந்த மாரி அவங்களுக்குள்ளேயே வந்து அந்த ஆக்டிங்லாம் பண்றாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்காக அழறாங்க. பக்தன் கஷ்டப்படுறாருன்னு திருப்பி அவர் வந்து அந்த ராசலீலை நடந்ததுன்னு பார்க்கிறோம். இங்க நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்டின்னாக்கா, நமக்கு அந்த மமதை இருக்கக்கூடாது. அகங்காரம் இருக்கக்கூடாது. சோ நிர்கா என்ன பண்றார், நம்ம பண்றோம் அப்டின்றதுனால அந்த ஒரு உணர்வோட குடுத்ததுனால, அங்க ஒரு சின்னதா வந்து இது நடக்குது. என்ன ஆகுது, இன்னொரு பிராமணனுக்கிட்டும் அதே பசு வந்ததுனால, அவங்க 2 பேருக்குள்ள பயங்கர சண்டை நடக்குது. அப்ப கடைசில 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ணிடுறாங்க, அந்த அரசனை வந்து சபித்து விடுகின்றார். "நீ வந்து ஒரு பெரிய பலியா போயிடு" அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஆனாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் செய்தது நல்லது தானே பண்ணியிருக்கார். அவருக்கு எப்படி இந்த சாபம் வரும் அப்படின்னாக்கா, அந்த சாபம் இதால தான் வந்துச்சு. எதால? நான் தானம் பண்றேன் அப்படின்னு. சோ அந்த ஒரு மமதையில தான் எங்க 2 பேருக்கும் இதே மாரி குடுத்து 2 பேரையும் சண்டை போட விட்டியான்னு சொல்லிட்டு அவங்க சாபம் குடுத்துடுறாங்க. ஆனா பகவான் ஆ மிகவும் கருணையானவர் இல்லையா? பக்த வத்சலன். அவர் என்ன பண்றார்? அவருடைய அந்த கிருஷ்ண அவதாரத்துல அவருடைய வீட்டு இதுல இருக்கக்கூடிய அந்த கிணற்றிலேயே அந்த நிர்கா வந்து ஒரு பல்லியாக மாறி விடுகின்றார். அப்ப கிருஷ்ணருடைய அந்த கரம் பட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய அந்த பாவங்கள் எல்லாம் போயி அவர் வந்து பழைய ஞாபகங்கள் வந்து திருப்பி வந்து கிருஷ்ணலோகத்தை அடைகின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ நம்மளுடைய அ கர்ம செயல்களை நாம் எப்படி செய்யணும்? நான் பண்றேன். நான் வந்து அனுபவிக்கிறேன். நான் தான் கட்டுப்பாட்டாளன் அப்படின்ற ஞாபகம் நம்ம அந்த ஒரு எண்ணத்தோட நாம செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 3வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ज्ञेयस नित्यसन्न्यासी यो न द्वेष्टि न काङ्क्षति निर्द्वन्द्वो हि மகாபாகோ சோகம் பந்தாத் பிரமுச்யதே. எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். சோ நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வேற எங்கேயோ ஓடி போறது கிடையாது. என்னுடைய கடமையை செய்து அதுல வரக்கூடிய பலன் மேல பற்று இல்லாம இருக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா சந்நியாசம் அப்படின்னு பகவானே சொல்றார். சோ பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். முக்திக்காக நம்ம தனியா செயல்லாம் பண்ண வேண்டாம். இந்த ஒரு இத பிராக்டிஸ் பண்ணாலே போதும். சோ இது முக்தியில பல வகைகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ இதே வந்து பார்த்தீங்கன்னா முக்தி தான். ஏன்னா, எனக்கு அந்த எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் அதுல இருமை இருக்கும். இன்பம், துன்பம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ம் விருப்பு, வெறுப்பு அந்த மாதிரி அந்த இருமைகள்ல மாட்டிக்கொள்ளாமல், எல்லாவற்றையும் சரிசமமாக நினைத்து நாம வந்து முன்னெடுத்து செல்லும்போது பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த பௌதீக பந்தங்கள்ல வந்து அ அ கட்டுப்பட மாட்டோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அத வந்து எளிதாக நம்ம வந்து வென்று விடுவோம். ஆனா அது ரொம்ப கஷ்டம். அது வந்து பிராக்டிஸால மட்டும் தான் அது முடியும். கிருஷ்ணர் வந்து சொல்லப் போறாங்க அடுத்தடுத்ததுல. சோ எவன் ஒருவன் யாராக இருந்தாலும் தன்னுடைய செயல்களோட விளைவுகள்ல அதோட கிடைக்கக்கூடிய அந்த அந்த பலன்ல வந்து விருப்பு வெறுப்பு இல்லாம இருக்கானோ அவன்தான் நிரந்தரமான சந்நியாசி அப்படின்றத சொல்றார் கிருஷ்ணர். அது மட்டுமல்லாக அப்படி இருக்கக்கூடியவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த பௌதீக பந்தங்களை எளிதில் கடந்து விட முடியும். அதனால் அவர்களுக்கு வந்து முழுமையான முக்தி கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கதை. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பிரம்மதேவருடைய அவதாரமாகவே நம்ம ஹரிதாஸ் தாக்கூர வந்து பார்க்கிறோம். ஏன்னா, நமக்கு தெரியும் கிருஷ்ண லீலையில வந்து நம்ம பார்க்கிறோம். பகவான் கிருஷ்ணர வந்து எல்லா தேவர்களும் போய் பார்க்குறாங்க. பகவான் வந்து கிருஷ்ண அவதாரம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அவருடைய இதெல்லாம் லீலைகள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்ப பிரம்மதேவர் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, பகவான் எப்படின்னா என்ன ஒரு அவதாரம் எடுக்கிறாரோ, அந்த அவதாரமா அப்படியே கம்ப்ளீட்டாவே அந்த ரோலாவே மாறிடுவார். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா, அவர்களுடைய ஃபிரெண்ட்ஸோடலாம் சேர்ந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா, கோவர்தனகிரிக்கு போறாங்க. அங்க வந்து எல்லாரும் சாப்பாடு கொண்டு வருவாங்க. அப்ப கிருஷ்ணர நடுவுல வச்சுட்டு அவர சுத்தி எல்லாரும் வந்து அந்த பிரசாதத்த ஃபர்ஸ்ட் கிருஷ்ணருக்கு குடுத்துட்டு அப்புறம் சாப்பிடுவாங்க. அப்ப ஒரு கோபியர் வந்து பாத்தீங்கன்னா, கொஞ்சம் புளிப்பா இருக்கு. ஏதோ மோரோ ஏதோ கொண்டு வந்திருக்கார். சரி இது கிருஷ்ணருக்கு குடுக்க வேணாம்னு நெனைக்கும்போது, ஆனாலும் அவனுடைய அந்த உண்மையான பக்திய பாத்துட்டு கிருஷ்ணர் என்ன பண்றார், அவர் வரதுக்கு முன்னாடி நம்ம குடிச்சிடணும்னு வாயில போட்டுடுறார்.
உடனே இவர் என்ன பண்றாரு, அவருடைய அந்த வாயில ஃபுல்லா வச்சிருக்கும் போது அப்படி 2 பக்கமும் இப்படி கையில குத்துறாரு கன்னத்துல. உடனே அந்த வாயில இருந்து அது அப்படியே வெளியில வருது ஆட்டோமேட்டிக்கா. அது யூசுவலா அப்படிதான் வரும் இல்லையா? உடனே என்ன பண்றாரு, கிருஷ்ணர் அதை குடிக்கின்றார். இன்னொருத்தன் வாயில வேகமா போடுறத எடுத்து சாப்பிடுறார். இத பார்த்த உடனே பிரம்மதேவருக்கு தலையே சுத்துது. என்னது இது? பகவானுக்கு எப்படியெல்லாம் நைவேத்தியம் பண்றோம், எப்படி வந்து பயங்கரமா அந்த இதெல்லாம் ஃபாலோ பண்றோம். இங்க வந்து பார்த்தா இப்படி கண்டிப்பா கிருஷ்ணரா இருக்க முடியாது. இது கண்டிப்பா முழுமுதற் கடவுளாக இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி அவர் இருந்தாருன்னா, நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு செயல் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒரு இடத்துல பசு கன்னுக்குட்டி கத்துற மாதிரி ஒரு இது உடனே என்ன பண்றார், ஃபிரெண்ட்ஸ் போகும்போது கிருஷ்ணர் சொல்றார், "நீங்களா இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்." அவர் போற போற சமயத்துல என்ன பண்றார், அவருடைய ஃபிரெண்ட்ஸ் எல்லாரையும் கோப்பர்கள், அங்க இருந்த கன்னுக்குட்டி எல்லாத்தையும் என்ன பண்றார், கொண்டு போய் அந்த வானத்துல கருமேகத்துல வந்து மறைச்சு வச்சுடுறார். மறைச்சு வச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் திருப்பி வருவார். வந்த உடனே பார்த்தா யாரையுமே காணாம். பார்த்த உடனே அவருக்கு புரிஞ்சிருச்சு. ஓகே. இது வந்து நம்ம பிரம்மதேவருடைய இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வேலைன்னு. அவர் என்ன பண்றார், கிருஷ்ணர் அப்படியே வந்து அத்தன யார் யாரெல்லாம் அங்க இருந்தாங்களோ அவங்களாவே அப்படியே வியாபிக்கின்றார். நமக்கு நமக்குள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மாவையே புரிந்து கொள்ள முடியல. ஆனா பகவான் 3 மு ரூபத்துல இருக்கார். பரபிரம்மமாகவும், பரமாத்மாவாகவும், பரம புருஷராகவும் இருக்கார் இல்லையா? அவர் அப்படியே வியாபிக்கின்றார். அவரோட ஃப்ரெண்ட்ஸா, கன்னுக்குட்டியா எல்லாமே. சோ இந்த இத அதுக்கப்புறம் அந்த அவருடைய அந்த 1 செகண்ட் பிரம்மதேவருடைய 1 செகண்ட் இங்க 1 வருஷம் போல ஆயிடுது. இங்க திருப்பி 1 வருஷம் அந்த 1 செகண்ட் கழிச்சு வந்து பார்த்தா, அங்க எல்லாமே அப்படியே இருக்கு. அப்பதான் புரிஞ்சுச்சு. ஓ! அவர் சாக்ஷாத் பகவான். முழுமுதற் கடவுள் புருஷோத்தமன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறார். பிரம்மதேவர் பிரார்த்தனைகள வைக்கிறார் கிருஷ்ணர் கிட்ட. சோ, அ அந்த ஒரு இதுக்காக, அந்த ஒரு தவறுக்காக அவர் என்ன பண்றாரு, கிருஷ்ணர் கிட்ட வேண்டி விரும்பி, பகவான் கிருஷ்ணர் சைத்தன்ய பகவானாக அவதாரம் பண்ணும்போது, அதே காலகட்டத்தில் ஹரிதாஸ் தாக்கூராக பிரம்மதேவர் வந்ததாக ஒரு குறிப்பு. சோ, ஹரிதாஸ் தாக்கூர் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய 24 மணி நேரத்தில் 22 மணி நேரம் பகவானுடைய நாமத்த சொல்லிட்டே இருப்பாராம் அவர். 3,00,000 திருநாமங்களை சொல்லிட்டே இருப்பாராம் அவர். அவர் மேல அந்த காழ்ப்புணர்ச்சி கொண்ட மற்ற அந்த அந்த கௌடியர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, அவங்க வீட்டுக்கு ஒரு விலைமாதுவை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க போறாங்க. போன உடனே அவரு என்ன சொல்றாரு, "தாயி நீங்க கொஞ்சம் அமருங்க. என்னோட சாண்டிங் பாக்கி இருக்கு. நான் இன்னும் அத முடிச்சுட்டு வரேன்" அப்படிங்கிறார். அந்த அம்மாவும் அமர்ந்து அவர பார்த்துட்டே இருக்கார். ஒரு பக்தன் வந்து பக்தனுடைய அந்த தீவிர பக்தி என்ன வேணாலும் செய்யும். பெரிய மேஜிக் பண்ணும் இல்லையா? அந்த அம்மா அவங்கள பார்க்கிறார். நாள் ஆயிடுது. ஒரு நேரம் ஆயிடுது. உடனே அவங்க சொல்றாங்க, "நான் நாளைக்கு வரேன்" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. ஓகே தாயின்னு சொல்றாரு. அடுத்த நாளும் வராங்க. 3வது நாளும் அவங்க வராங்க. இவருடைய அந்த தீவிர பக்தியோட காரணத்தால என்ன ஆகுறாங்க அப்படின்னாக்கா, அவங்க இவருக்கு வந்து டிவோட்டியாவே மாறிடுறாரு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, உண்மையான தூய பக்தனுடைய அந்த அந்த இம்பாக்ட் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இத நம்ம எதற்காக இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, அந்த தன்னுடைய கடமைகளை பற்றில்லாமல் செய்பவன் வந்து பார்த்தீங்கன்னா, மிகவும் சிறந்த பக்தன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 10வது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா மாதாஜி பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபு. ब्रह्मन् यादाय कर्माणि सङ्गं त्यक्त्वा करोति य लिप्यते न स पापेन पद्मपत्रम् इवां पसा। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க் யூ பிரபு. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதே இல்லை அப்படின்றார். நெறைய இடத்துல நமக்கு வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ப்ராமிசிங் பண்றாரு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? ஏற்கனவே பார்த்ததுல வந்து பகவான் என்ன சொல்றார்? எவன் ஒருவன் என்னுடைய செயல்களையும், லீலைகளையும், குணங்களையும் திவ்யமானவது அப்படின்னு நினைக்கிறானோ, அவன் இந்த உடலை விட்ட பிறகு மீண்டும் இந்த உடலுக்கு இந்த உலகத்திற்கு திரும்பி வருவதில்லை அர்ஜுனா அப்படின்னு சொன்னார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, அவர் என்ன சொல்றார்? தன்னுடைய கடமைகளை பற்றில்லாமல் அதோட பலனை எதிர்பார்க்காம அதையுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்றவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப அ உயர்ந்தவன் அப்படின்னு. இப்ப நம்ம நம்ம வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா, அ தாய் நமக்கும் தான் சாப்பாடு போடுறாங்க. யாராவது வெளியில அ ப இது தானம் கேட்டு வராங்க, பசிக்குதுன்னு கேட்டு வராங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கும் சாப்பாடு போடுறாங்க கண்டிப்பா. ஆனா 2த்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? அந்த அம்மாவோட அன்பு வந்து பார்த்தீங்கன்னா, வேற வெளியில இருந்து யாரோ பிக்ஷை கேட்டு வராங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கும் தான் சாப்பாடு கிடைக்குது. வீட்ல இருக்கவங்களுக்கும் சாப்பாடு கிடைக்குது. ஆனா அதோட தன்மை வேற மாதிரி இருக்கு. அதுபோல எப்ப பகவான் மேல நம்ம வந்து நம்மளுடைய பலன்களை, நம்மளுடைய எதையும் எதிர்பார்க்காம அவருக்காக செய்யும்போது,
அவருக்கு உண்மையாலுமே என்னோட குழந்தை என்ன ஞாபகம் வச்சிருக்க எல்லா விஷயத்திலயும் சொல்லிட்டு ஒரு அதீதமான அன்பு ஏற்படுகின்றது பகவானுக்கு நம்ம மேல இல்லையா? நம்ம ஒரு நம்மளுடைய அந்த அவரே சொல்றார், நானே விதை கொடுக்கும் தந்தை அப்படின்னு. பீஜம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து ஒரு அப்பா கிட்ட இருந்து தவறி வந்துட்ட குழந்தைகள் வந்து, குழந்தை எப்ப திருப்பி வரும்னு சொல்லிட்டு அம்மா அப்படியே வாசல்லயே வெயிட் பண்ணிட்டே இருப்பா. திருப்பி குழந்தை வரணும்ட்டு. அதுபோல பகவான் நமக்காக காத்துன்னு இருக்கார். சோ எப்ப நமக்கு வந்து அந்த ஞானம் கிடைத்து அவர பார்த்தோம் அப்படின்னாக்கா, திரும்பி நம்ம அங்க போகக்கூடிய செயல்களை செய்யணும். சோ பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன், தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ, தன்னிலேயே இருந்தாலும் அந்த தாமரை இலையில நீர் ஒட்டாது. நம்மளுடைய செயல்களை செய்துகிட்டே இருக்கணும். ஆனா, அதுல வந்து நமக்கு பற்று இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது, அந்த பாவ விளைவுகளால் நாம் தீண்டப்படுவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இங்க பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரபுபாதர் ஸ்தாபகாச்சாரியர் 69 வயதில் இங்க இருந்து அந்த டிஃபரண்டான ஒரு கல்ச்சர் இருக்கக்கூடிய அந்த நியூயார்க் சிட்டி போய் 1 வருடம் ரொம்பவும் கடினப்பட்டார். பக்தர்களே இல்லனாலும் அந்த செவுத்து யாருமே இருக்க மாட்டாங்க. அவர் வந்து ஆனா இது கதை சொல்லுவார். பாகவதம் சொல்லுவார் 1 ஹவர். ஏன்னா, அங்க கண்ணுக்கு தெரியாத உயிரிகள் இருக்கு. அது வந்து அடுத்தடுத்த நிலைக்கு போகுமாம். இந்த மாதிரி பிரபுபாத் சொல்லியிருக்காரு. எதையுமே எதிர்பார்க்காம பகவான் கிருஷ்ணர் என்னுடைய ஆன்மீக குரு எனக்கு இட்ட கட்டளை, கிருஷ்ணரோட இயக்கத்தை, சைத்தன்ய மகாபிரபுவோட அந்த மூவ்மெண்ட்ட உலகெங்கும் எடுத்துச் செல்லணும். அது மட்டும் தான் அவரோட அதுல அதுல இருக்கக்கூடிய பலன்கள்ல வந்து அ நம்மளுடைய பிரபுபாதருக்கு வந்து இஷ்டம் இல்ல. 69 வயசுல கடல் மார்க்கமாக போய் இவ்வளவு தூரம் அவர் பண்ணியிருக்கார். ஒரு சிறந்த பக்தனுடைய இது எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கிறோம். 18வது ஸ்லோகம் பிரபு வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. विद्या विनय संपन्ने ब्रह्मणे कविहस्तिनि शुनिसैव स्ववाक्ये च पंडिता समदर्शिन. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான். அடக்கமுள்ள பண்டிதர்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? செகண்ட் சாப்டர்ல ஃபர்ஸ்ட் பேசும்போதே பகவான் கிருஷ்ணர் சொன்னார் கஷ்மலம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஞானி அறிஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துக்கு வந்து கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு. அந்த அறிஞர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக என்ன அது உண்மை ஞானம்? தன்னுணர்வு, ஆத்ம ஞானம். நம்ம இந்த உடல் வந்து அழியக்கூடியது. அந்த உடல்ல இருக்கக்கூடிய ஆத்மா வந்து நித்தியமான ஒன்று. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மாவாக வீற்றிருக்கின்றார். சோ அவங்க எல்லாருமே வந்து சமமா பார்ப்பாங்க. அவங்க கிட்ட வந்து இந்த இருமைகள் இருக்காது. வேற்றுமை இருக்காது அப்படின்னு பார்க்கிறோம். தன்னடக்கமுள்ள கற்றறிந்த பிராமணன் அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கின்றாரோ அதே மரியாதையை நாயை தின்பவனுக்கும் கொடுப்பார். ஏன்னா அவருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கார். அந்த காமத்தோட 3 நிலை பார்த்தோம். எப்ப அந்த காமம் அவரை விட்டு போதோ அவருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவை அவனால் அறிய முடியும். அதனால அந்த அந்த அறிஞன் வந்து பாத்தீங்கன்னா அடக்கமுள்ள அந்த பண்டிதர்கள் எல்லாரையுமே பசு, விலங்குகள், பறவைகள் எல்லாரையுமே வந்து சமநோக்கில் காண்கின்றார்கள். அவங்களுக்குள்ள அந்த வேற்றுமை இருக்காது அப்படின்றத வந்து நமக்கு இங்க கிருஷ்ணர் சொல்றாங்க. 22வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 22. கிருஷ்ணா. ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போஹோ துக்கயோனய ஏவ தே ஆத்யந்தவந்த கௌந்தேய நாதேஷு ரமதே புத. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்ப துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. எந்த ஒரு ஜட ரீதியால வரக்கூடிய செயல்களுக்கு இன்பம், துன்பம்னு கண்டிப்பா இருக்கு. ஒரு தடவை நம்ம இன்பப்பட்டோம்னா, அதோட துன்பமும் நமக்கு வருது கண்டிப்பா. அதனால அறிவுடைய அறிஞர்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்ல பங்கு கொள்வதில்லை. இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும், முடிவும் இருப்பதால் இவற்றை அதனால அவங்க மகிழ்ச்சி அடைவதும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நம்ம செகண்ட் சாப்டர்லயே பார்த்தோம். நம்மளுடைய வீழ்ச்சிக்கு எது காரணம் அப்படின்னாக்கா, ஐம்புலன்கள். அந்த ஐம்புலன்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்து மேல பற்று வைக்குது. அந்த பற்று காமமாக மாறுகின்றது. அந்த காமத்தால நம்மளுடைய அறிவு இழக்கப்படுகின்றது. அதனால நமக்கு மயக்கம் வருகின்றது. அதனால நம்ம வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்னு பார்க்கிறோம். சோ ஜட ரீதியால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும்
அதுல நமக்கு கொஞ்ச நாளைக்கு இன்பம் இருந்ததுன்னா கண்டிப்பா அதுல துன்பம் இருக்கு அப்படின்றதை உணர்ந்து நாம் நம்மளுடைய செயல்களை செய்யணும். அதனால அந்த மாதிரியான விஷயத்தில் அவர்கள் மகிழ்ச்சி கொள்வதில்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 23வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபு. शक्नोति हैवय सोढुं प्राक् शरीर विमोचनात् कामक्रोधात् पवं वेगं स युक्तः स सुखी नरः। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபு. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆகின்றான். இந்த உலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஜட உலகில இருக்கும் போதே நமக்கு வந்து இந்த இந்த உடல்ல இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றார், இந்த பூலோகத்தை துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்னு சொல்றார். சோ இந்த உலகத்துல இருக்கும் போதே இந்த உடல்ல இருக்கும் போதே நம்மளால புலன்களை கட்டுப்படுத்தி அதன் மூலமாக வரக்கூடிய அந்த உந்துதல்கள் இத செய்யின்னு சொல்றத கட்டுப்படுத்தக்கூடியது. நம்மளுடைய அந்த மனம் போன போக்கெல்லாம் போகாம நுண்ணறிவை யூஸ் பண்ணி கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய ஆஹ் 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 அந்த பக்தன் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பக்குவமானவர்களாக மாறுகின்றார், நன்கு நிலை பெற்றவர்கள். அப்ப அவங்களுக்கு வந்து முக்தி இன்னொன்னு தேவையே இல்லை. இங்கேயே எந்த இதுலயுமே அவங்க பற்று இல்லாம இருக்காங்களே. சோ இங்கேயே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியோட தான் இருக்கின்றார். சோ இங்க அந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பீப்புள் அந்த முக்தி அப்புறம் அவங்களுடைய நிலை என்ன இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஜடப்புலன்களோட உந்துதல்களை பொறுத்து கொண்டு காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தவனுக்கு இந்த உலகிலேயே முக்தி கிடைக்கின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 29வது ஸ்லோகம் பிரபுஜி வாசன். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. संसारं यज्ञ तपसां सर्वलोके महेश्वरं सुकृतं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिं पृच्छति। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபு. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும் எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும் எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜடத் துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். ஓகே, ஜடத் துயரங்கள்ல இருந்து நம்ம பற்றுதல் இல்லாம இருக்கணும்னாக்கா என்ன அந்த ஞானம் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா யாகத்தையும் தவத்தையும் அனுபவிப்பவர். சோ பகவான் தான் அனுபவிக்கிறார், நான் அனுபவிக்கிறேன். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தற்காலிகமானது. ஆனா உண்மையாலுமே அதை அனுபவிப்பவர் பகவான். எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர் யாரு? பகவான். எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் யாரு? கிருஷ்ணர். அப்படிப்பட்ட அந்த ஞானத்தை வளர்த்து கொண்டு எப்போதும் அவருடைய முழு உணர்வில் இருப்பவன் பாத்தீங்கன்னா ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். அந்த அமைதியின் மூலமாக நமக்கு அந்த இன்பம் கிடைக்கின்றது அப்படின்னு பார்க்கணும். சோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் நடுவுல உட்கார வச்சு எல்லாரும் சுத்தி அமர்ந்து அவங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரசாதத்தை கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे संन्यासयोगो नाम पंचमोऽध्यायः। हरे कृष्णा. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்நியாசம் சிறந்ததா அல்லது கர்மயோகம் சிறந்ததா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர் சொல்றார், சந்நியாசத்தை காட்டிலும் செயல்களை துறப்பதை காட்டிலும் பக்தியோடு செயல்களை செய்பவன் கர்மயோகி வந்து மிகவும் சிறந்தது. பற்றற்று நாம வந்து நம்மளுடைய கடமைகளை செய்யணும். எப்படி தண்ணிலேயே தாமரை இருந்தாலுமே அதோட இலையில வந்து அந்த தண்ணி ஒட்டுவது இல்லையோ அது போல நாம் நம்மளுடைய இந்த ஜட ரீதியான செயல்களை செய்தாலும் பற்றற்று நம்ம இருக்கணும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். நம்மளுடைய கர்மங்களை பகவானுக்காக செய்யறோம் அப்படின்னு நினைக்கும் போது நாம் அதுல இருந்து விடுதலை பெறுகின்றோம். அந்த பகவானே வந்து அனுபவிப்பவர், எல்லா யாகங்களுடைய தலைவன் அவரே. இந்த ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளும் போது இந்த ஜட துயரங்களிலிருந்து நாம் விடுபட்டு இருக்கின்றோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा. हरे कृष्णा माता जी. प्रभु जी ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.